இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத. அவ்வளவு பேர் என்ன மாதிரி நாணயமா இருக்க மாட்டான். இந்த டயரை கொஞ்சம் மாத்தியா, ஏதாச்சும் ரிச்சா டயர் போடலாம்ல, அப்பப்ப காத்து இறங்குது. ஒரு திருட்ட பண்றதுக்கு நம்ம சந்தான சார் வேலாயுதம் படத்துல கஷ்டப்பட்டு திருடி மாட்டிப்பாரு. ஆனா இங்கே ஒரு தாத்தா அலேக்கா 500 சைக்கிளை தூக்கி அசால்ட்டா அட்டையை போட்டிருக்காரு. லண்டன் ஆக்ஸ்போர்டு பகுதியில் சில மாதங்களா சைக்கிள் திருடு போகுதுன்னு நிறைய கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு வந்திருக்கு. உடனே நம்ம ஆக்ஷன் கிங் மாதிரி ஆக்ஷன்ல இறங்கின போலீஸ் தீவிரமா சைக்கிள் திருடனை தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்பந்தான் அதே பகுதியில் இருக்க ஒரு வீட்டோட பின்புறத்தில் சைக்கிள் மலை போல குவிஞ்சிருக்குன்னு போலீஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. உடனே ஸ்பாட்டுக்கு போன போலீஸ்க்கு ஒரே ஷாக்கு. திருடு போன எல்லா சைக்கிளும் அங்கதான் இருந்திருக்கு. எந்தெந்த இடமும் தெரியாமே இறங்கி வேலை செய்யறமே. கீரி சமாளிடா சமாளி. சார், நான் ஆட்டைய போட்டதுக்கு என்ன சார் ஆதாரம்? அதை எடுத்து சிறுத்தை தான் சிக்கும் சில்வண்டு சிக்காதுன்னு ஆயா சுத்திட்டு இருந்த 52 வயசு சைக்கிள் தாத்தாவை வாயா ஸ்டேஷனுக்குன்னு கைது செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இதுல கூடுதல் தகவல் என்னன்னா, நம்ம சைக்கிள் தாத்தா வீட்டுக்கு பின்ன இருந்த எல்லா சைக்கிளும் கூகுள் ஏத்தில் பார்த்தா கூட தெரியுதான். ஆனால் போலீஸ்க்கு தான் தெரியல போல. நம்ம சைக்கிள் தாத்தா பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புளி சாதம் சாப்பிட்டோம். இப்போ அடுத்தது தக்காளி சாதம். மற்றவங்கள்லாம் மீல் சாப்பிட்றாங்க. எனக்கே சீட் பண்ணியிருக்கீங்களா? மேமுக்கு தெரியும். மேம் இருக்காங்கன்னு சொல்லாமல் இருக்க வேணாம் சார். என்னைக்கா பண்ணியிருக்கீங்களா? மேம் ஒன்றும் எடுத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுதான் சேர்த்து ஒருத்தர் கூடயே போட்டு வச்சுருக்காங்க பப்பி மாதிரி.